DONGCHENG பிராண்டில் 20 வோல்ட் ஹெவி டியூட்டி கார்ட்லெஸ் ட்ரில் மிஷின் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மிஷின் யாருக்கு யூஸ் ஆகும்னா, மெட்டல் உட் ஸ்க்ரூ ஒர்க் செவுத்தில் ஹெவியாக ட்ரில் பண்ணுறவங்களுக்கு இந்த மிஷின் அவங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த மிஷின் கூட உங்களுக்கு 20 வோல்ட்டில் ஹெவி டியூட்டி டபுள் பேட்டரி வந்துடும். பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு குவாலிட்டியான சார்ஜரும் இது கூடவே வந்துடும். மிஷினோட ஒர்க்கிங் ஆப்ஷன், ரிவர்ஸ் ஃபார்வர்ட் ஆப்ஷன் உங்களுக்கு சைடில் நாப் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு வந்துடும். மிஷினோட டாப் பாட்டமில் ஸ்லோ ஸ்பீட் ஹை ஸ்பீட் ஆப்ஷனும் இருக்குது. இந்த மிஷினோட பிட்டு மாற்ற செக்கு வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் குவாலிட்டியில் வரும். இந்த மிஷினோட கியர் பாக்ஸில் உங்களுக்கு டார்க் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் உட்டு மெட்டலும் அண்டு காங்கிரீட்டில் ட்ரில் பண்ணுற ஆப்ஷனும் உங்களுக்கு இதில் இருக்குது. இந்த மிஷின் உங்களுக்கு வேணும்னாலும், டாங்செங்கில் வேறு மிஷினரிஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் அண்டு பார்சல் சர்வீஸ் பண்ணி தருவோம்.